இன்றைக்கி மாட்டுப்பொங்கல் என்னென்னலாம் செஞ்சுருக்கோன்னு பார்ப்போமா. இங்கே பாருங்கள், மீன் குழம்பு, காணங்கத்தா மீன் போட்டு நல்லா புளிப்பாக ஒரு மீன் குழம்பு. இது சிக்கன் பெப்பர்லாம் போட்டு சிக்கன் பெப்பர். எல்லோரும் சாப்பிட்டாங்க, சாப்பிட்டுட்டு தான் வீடியோவே எடுக்கிறேன். அப்புறம் வெள்ளை சாதம். இது மீன் வறுவல். மீனெல்லாம் சாப்பிட்டுட்டு இது ஒரே ஒரு துண்டு தான். இது நான்வெஜ் சாப்பிட்றவங்களுக்கு. இது கொழுக்கட்டை. வெஜ்ஜு சாப்பிட்றோம். வெஜ்ஜில் என்னென்ன செஞ்சுருக்கேன்னா, பீட்ரூட் பட்டாணி போட்ட பொரியல். இது பீர்த்தங்காய் கூட்டு, அவரைக்காய் பொரிக்குழம்பு. அப்புறம் இது சக்கரை பொங்கல். இன்றைக்கி செவ்வாய்க்கிழமைன்றதுனால சரி சக்கரை பொங்கல் செய்யலாம் அப்படின்ட்டு எல்லாம் சாப்பிட்டு ஜீரணமாவை ரசம். நான்வெஜ் வெஜ்ஜு எனக்கு தானே வெஜ்ஜு, மற்ற எல்லாருக்குமே நான்வெஜ் தான். இதுதான் இன்றைக்கி எங்கள் வீட்டில் சமையல். மாட்டுப்பொங்கலுக்கு சாமிலாம் கும்பிட்டு எல்லாம் சாப்பிட்டு ஆளாளுக்கு எல்லோரும் வெளியே கிளம்பிட்டாங்க. வேலைக்கு போனவங்க, வெளியே போகிறவங்க எல்லோரும் கிளம்பிட்டாங்க. அவ்வளோதாங்க.